காஃபி கொடு. இந்த நான்சி ஸ்கூல்ல இருந்து போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்தோடனே காஃபி கொடுக்க தெரியாதா உனக்கு? எனக்கு இப்போவே காஃபி வேணும் மாமி. எங்கே போனாங்க இந்த மாமி? வர வர ரொம்ப சோம்பேறி ஆயிட்டு இருக்காங்க அவங்க. இந்த ஸ்டைல் சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி ஸ்டைலாக ட்ரெஸ் போடணும். என்னுடைய ஃப்ரெண்ட் கார்த்திகா மாதிரி நானும் நல்லா ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணிக்க போகிறேன். இன்னும் இந்த ஹேர் ஸ்டைல் இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக பண்ணால் நல்லாயிருக்கும். நல்லா இன்னும் ஷார்ட்டாக ட்ரிம் பண்ணி கட் பண்ணி, அந்த பொண்ணு அந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருந்துச்சு. ஏய் யூ ஓல்ட் மேன், நான்சி, என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி மாறுது, வித்தியாசமா பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நாளை நல்லா தான் பேசிட்டு இருக்கேன். நல்லா பேசுறியா? இவ்வளோ நேரம் கேட்டுட்டு தான் இருந்தேன். அம்மாவை எப்படி மரியாதை இல்லாம பேசுற? பண்ணுவியா? எப்படி பண்ணுவியா? பண்ணுவியா? தாத்தா அடிக்காதீங்க தாத்தா. நான்சி தாத்தா, அது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு கார்த்திகா இருக்கல, ஆமா, அவளும் இப்படிதான் ஸ்டைலா பேசுவாளா. இன்னும் ஸ்டைலா நல்லா மாடர்னா ட்ரெஸ் பண்ணிக்குவா. அப்புறம் இப்படிதான் பேசுவாளா மரியாதை இல்லாம. அதனால எங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். ஓஹோ, கார்த்திகா ரொம்ப பிடிக்கும்னு கார்த்திகா மாதிரியே நீ பேச ஆரம்பிச்சிட்ட, அவ்வளவுதானே? இல்ல தாத்தா, எங்க டீச்சருக்கும் ரொம்ப பிடிக்கும் அவளைனா. அதுக்கு தான் நானும் அப்படியே ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். நான்சி, பைபிள்ல தானியேலை பத்தி படிச்சு பார்த்திருக்கியா? தானியேல் ஸ்டோரி கேட்டிருக்கியா? கொஞ்சம் கொஞ்சம்ல தெரியும் தாத்தா. தெரியாதா? இந்த தானியேல் வந்து ஒரு யூத மனுஷன். அந்த யூத மனுஷனை பாபிலோன் ஜனங்க வந்து சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சிறைப்பிடிச்சு போயிட்டாங்களா? சிறைப்பிடிச்சதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? என்ன தாத்தா? அந்த ஜனங்கள் எல்லாம் அடிமைப்படுத்தி கொண்டு போயிட்டாங்க. ஜெயில எப்படி இருக்கும்? அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டு போகப்பட்ட அந்த தானியேல் தீர்க்கதரிசி பாபிலோன்ல போய் எப்படி இருந்தாங்க தெரியுமா? எப்படி இருந்தாங்க தாத்தா? அத பத்தி இப்போ நம்ம ஸ்டோரி பார்க்கலாமா? ஓகே தாத்தா. ராஜா வேற இவங்களுக்கெல்லாம் வச்சு சோறு போடணும்னு சொல்லிட்டாரு. என்ன சாப்பிடுறானுங்கப்பா. சூப்பரா இருக்கியோ. எப்பா ஐசக்கு சார், சாப்பிட்டியாப்பா? ஆமா சார், சூப்பரா இருக்கு சார். சார், கிரில் சிக்கன் ஒரு பிளேட் கொடுங்க சார். வெயிட்டர், கிரில் சிக்கன் ஒரு பிளேட். சார் 5 பிளேட். 5 பிளேட்டா? ஆமா சார், 5 பிளேட்டுப்பா. அப்படியே திமிங்கலம் திமிங்கலமா சார் இருக்கும் சார். ஐயோ, திமிங்கல கறி ஒரு பிளேட். எப்பா உனக்கு எதுனா வேணுமா? சார், எனக்கு ஒரு தொடை சந்து கொண்டு வாங்க சார். தொடை சந்தா? ஆடுதா மாடுதா நாடா? சார் சார் சார், அந்த காளை மாடுது தொடை சந்து கொண்டு வாங்க சார். சரி, ஏதோ ராஜா சொல்லிட்டாருன்னு செய்யறோம். இந்த பயலுங்க அப்பா எவ்வளவு தின்றானுங்க. சூப்பரா இருக்கு. இருங்க, நீங்க கேட்டதெல்லாம் இருக்கான்னு பாத்துட்டு வாரேன். சார், அப்படியே ஒரு முழு கோழி கொண்டு வாங்க. முழு கோழியா? ஐயோ, பாப்போம். கபாப் கபாப். சரி, வாய் மூடியா. சூப்பரா இருக்குல்லையா? ஆமா ஆமா, சூப்பரா இருக்கு. எலும்பு சூப்பரா இருக்கு சார். வாவ், யோ எலும்பு சூப்பரா இருக்குல்லையா? ஆமா ஆமா. ஏய், அந்த எலும்பு அப்படியே போடாத, அப்படியே சூப்பி சாப்பிடுடா. சூப்பரா இருக்கு. யோ டேனியல், இது ஒரே நான்வெஜ் ஸ்மெல்லாம் வருது.
ஆமா மேஷாக், எல்லாம் ஒரே கறியும் மீனுமா சாப்பிடுறாங்களே. ஐயோ, நம்மளும் சாப்பிட வேண்டியது இருக்குமா? இல்ல மேஷாக், நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது. அவங்க பாருங்க எப்படி ஒரே கறியும் மீனுமா எல்லாம் எப்படி குடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது. நம்ம ஏசப்பாவுக்கு பிரியமானவங்க. அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் நம்ம சாப்பிடணும். எல்லாவற்றிலும் நம்ம ஏசப்பாவுக்கு உண்மையா நம்ம இருக்கணும் மேஷாக். ஆமா மேஷாக், நம்மளுக்கு இந்த உலக சந்தோஷம்லாம் நம்மளுக்கு வேண்டாம் மேஷாக். நம்ம போய் ராஜா கிட்ட கேட்போம். ஓகே ஓகே, வா டேனியல், நம்ம போய் ராஜா கிட்ட பேசலாம். சரி வா போலாம். யோ, என்ன திருத்திரன் முடிச்சிட்டே இருக்கீங்க? இங்க சாப்பாடு எவ்வளவு மஸ்தா இருக்கு தெரியுமா? மட்டன், சிக்கன், ட்ரிங்க்ஸ், கிரில், சொல்லவா வேணும். வாங்க. இல்ல எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். நாங்க ஏசப்பாவுக்கு பயந்தே இருக்கோம். அதெல்லாம் நீங்களே சாப்பிட்டுக்காங்க. போங்க. சாப்பிட்டீங்களாப்பா எல்லாரும்? விக்கல் எடுக்காயா? தண்ணி வேணுமா? தண்ணி கூட இறங்காது. வெயிட்டர், ஒரு பாட்டில் கிரேப் ஜூஸ். சரி, நீ ரொம்ப சாப்பிடுற, தள்ளி போ அந்த பக்கம். அப்பாடெல்லாம் தாரேன், போயா அந்த பக்கம். அடுத்து யாருங்க? ஏன்பா தனியா நின்னுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சாப்பிடுங்கப்பா. சார், ஒரு உதவி சார். உதவியா? சொல்லுங்க, என்ன வேணும்? மட்டனா, சிக்கனா, என்ன வேணும்? காடைக்கறி வேணுமா? இல்ல அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் சார். எங்களுக்கு என்ன வேணும்ப்பா? சொல்லுங்க, என்னனாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்து புடிச்சிட்டு வரணும்னாலும் நான் புடிச்சிட்டு வந்துடுறேன்ப்பா. சொல்லுங்க. எங்களுக்கு பருப்பு குழம்பு. பருப்பு குழம்பா? ரசம். ரசமா? அவியல். அவியலா? நல்ல காய்கறி வகைகள், ஃப்ரூட்ஸ். என்னப்பா கேக்குறீங்க நீங்கெல்லாம்? ராஜா வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கீங்க தெரியுமா? ராஜா உங்களுக்காகவே நல்ல நல்ல சமையல்காரங்களெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்காக ஆசையா இப்படி பந்தி வச்சிருக்காங்கப்பா. நீங்க என்ன ரசம் சாம்பார்லாம் கேக்கீங்க? சார், எங்களுக்கு இவ்வளவே போதும் சார். நாங்க இதெல்லாம் ஆசைப்படுறது இல்லை. இதெல்லாம் உலகத்தின் சந்தோஷம், இந்த மாதிரி குடிக்கிறதெல்லாம். இங்க பாருப்பா, உன் ஆசைலாம் நான் கேட்கல. நீ ராஜா கிட்ட போகும்போது நல்லா ஹெல்த்தியா இருக்கணும். இல்லைன்னா ராஜா ஏன் தலைய வெட்டிடுவாரு. சார் இல்ல சார், நீங்க வேணா பாருங்க. 10 நாள் நீங்க எங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இங்க பாருப்பா, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டேன்ற. புரிஞ்சுக்கப்பா. சாப்பிடுங்க, சாப்பாடு தானே. இதெல்லாம் ஏசப்பா பாப்பாங்களா? சார் கண்டிப்பா சார். நாங்க 10 நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்கோன்னு மட்டும் நீங்க பாருங்க. எங்களுக்கு இப்போதைக்கு காய்கறி வகைகள், பருப்பு இது இருந்தா போதும் சார். ஆமா சார். 10 நாள்? ஆமா சார். சரி, வெறும் 10 நாள். நீங்க எல்லாம் என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன். 10 நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு எக்ஸாம். அதில் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களான்னு பார்ப்பேன். ஹெல்த்தியாக மாத்திரம் இல்லை, நான் கொடுக்குறது எல்லாத்தையும் சாப்பிடணும். ஆமாம், புரிஞ்சிச்சா? சரி சார், அப்படி ஆகட்டும் சார். ஓகே. வெயிட்டர், இவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ கொடுங்கப்பா. 10 நாள் ஆச்சு. இன்னைக்கு இவங்க எல்லாரையும் ராஜா கிட்ட கூட்டிகிட்டு போகணும். பார்க்கலாம் எப்படி இருக்காங்கன்னு. எல்லாம் வாங்கப்பா, லைனில் நில்லுங்க. முதல்ல யாரு? ஐசக்கு. வாப்பா வாப்பா, லைனில் நில்லுங்க. அடுத்தது தானியேல், மேஷாக், யாக்கோப். வந்துட்டீங்களா எல்லாரும்? நில்லுங்க நில்லுங்க. பாருங்கப்பா, இன்னைக்கு ராஜாவை பார்க்க போறீங்க. ராஜா கிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியும்ல? எஸ் சார். ஓகே, உங்க எழுத்து பார்க்கலாம் இப்போ. இது யாரு? சார், ஐசக். ஐசக்கா? சார். டேய் சார், ஏன்டா இப்படி குண்டா இருக்க? இவ்வளோ குண்டா கோமாளியாட்டம் இருக்க? இல்ல சார், நான் கரெக்டா ஃபிட்டா ஸ்ட்ரைட்டா இருக்கியா? டேய், யானை குட்டி மாதிரி இருக்கடா. போ அந்த பக்கம். சார், நான் ஸ்லிம்மா இருக்கேன் சார். க்ளீனா பாருங்க சார். கண்ணு எத்தனை உளுந்திருக்கு உங்களுக்கு? ஆடையும் மாடையும் நாயையும் தின்னு தின்னு எப்பா என்ன குண்டா இருக்க. தள்ளி போ அந்த பக்கம். சார்,
உன்னை பார்த்தா ராஜா தலகாணியா யூஸ் பண்ணிடுவார். அப்புறம் தள்ளிப்போ. ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார். டேய் தள்ளிப்போடா. சார் ஓகே சார் ஓகே சார். அடுத்து யாரு? டேய் நீங்க 2 பேரும் தானே அந்த காய்கறியும் ரசத்தையும் சாம்பாரையும் சாப்பிட்ட ஆட்கள்? ஆமாம் சார், ஆமாம் சார். எப்படி இருக்கீங்க? முகத்தெல்லாம் பார்த்தா நல்லா கலையா தான் இருக்கு. நாங்கள் சொன்னோம்ல சார், 10 நாளுக்கு அப்புறம் பாருங்கன்ட்டு. பாருங்க சார், நல்லா பார்க்கலாம் அழகா தான் இருக்கீங்க. ஆனா நான் நம்ப மாட்டேன், காத்தடிச்சு பறந்துக்கிருந்து போயிட்டீங்கன்னா. சரி என்ன டெஸ்ட் வைக்கலாம்? ஏய் ஜம்ப் பண்ணுங்க 2 வாட்டி 2 பேரும். பரவாயில்லையே, நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கீங்க. ஆமாப்பா, உண்மையா தான் சொல்லியிருக்கீங்க நீங்க. ஏசப்பாக்கு பயந்து நடந்தபடினால ஏசப்பா உங்களை ஹெல்த்தியா தான் வச்சிருக்காங்க. நல்லது நல்லது. சரிப்பா, இன்னைக்கு சாயந்தரம் ராஜாவை பார்க்க போகணும். ரெடியா இருங்க, ஓகேவா? நீங்க 2 பேரும் செலக்டட். தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். அடுத்து யாருப்பாங்க கடைசியில? ஏய் தூங்கையா செய்ற நீ? டேய் டேய் எழுப்புடா. டேய் டேய் என்னடா உன் பேரு? ஜானியா? ஏய் ராஜ சமூகத்துல இருந்து தூங்குற அறிவில்ல? முழிச்சிருக்கியா? எப்பா எல்லாம் தின்னு தின்னு குண்டா இருக்காங்க. உனக்கு பிசிக்கல் எக்ஸாம் வைக்கணுமா? டேய் குதிச்சு காமி 2 வாட்டி. இருக்க முடியல. கொஞ்சம் ஒரு சான்ஸ் கொடுங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. ஐயோ போதும் போதும், விழுந்துறகிருந்த போற போ அந்த பக்கம். இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் போறியா? அரெஸ்ட் பண்ணட்டா உன்னை? சாரி சார். என்ன இது ஆச்சரியமா இருக்கு. கறியும் மீனையும் சாப்பிட்டு இருந்த ஆட்கள் எல்லாம் இப்படி பலவீனமா இருக்காங்க. வெறும் காய்கறி சாப்பிட்டு, ஆனா ஆண்டவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிஞ்சு நடந்த தானியேல் இவ்வளவு ஹெல்த்தியா இருக்கானே. நான்சி, தாத்தா ஸ்டோரியை பாத்தியா? தாத்தா நான் நினைச்சேன் அந்த நல்லா சாப்பிட்டாங்களே, நல்லா குடிச்சாங்களே ராஜா வீட்ல, ஆமா ஆமா, அவங்க தான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு நினைச்சேன். நினைச்சியா? ஆனா என்னாச்சு தெரியுமா? அந்த தானியேலு பாபிலோன் தேசத்துல போனா கூட ஆண்டவருக்கு பயந்து, அந்த பாபிலோன் ஜனங்க ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம குடிக்கிறது, வெறிக்கிறது, நல்லா சாப்பிடுறது, இப்படிப்பட்ட காரியங்களை வெறுத்து ஆண்டவருக்காக உண்மையா நின்னதுனால ஆண்டவர் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த தானியேல் தீர்க்கதரிசிய ஒரு பெரிய அரசனாவே மாத்திட்டாங்க. அந்த தானியேலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பெரிய பெரிய மினிஸ்டர்ஸா ஒர்க் பண்ணாங்க. சூப்பர் சூப்பர். நான்சி, நீனும் அந்த கார்த்திகாவை பார்த்து அவளை மாதிரி நானும் ஸ்டைல் பண்ணா நானும் நல்லா எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கலாம் நினைச்சா தானே? ஆமா தாத்தா, அது ரொம்ப ரொம்ப தப்பு நான்சி. நம்ம யாருடைய பிள்ளைங்க? ஏசப்பா பிள்ளைங்க. ஆமா, உலகத்தாருக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கணும் நான்சி. சரி தாத்தா. அந்த தானியேல் மாதிரி நீ இந்த உலக சந்தோஷத்தை வெறுத்து ஆண்டவருக்கு உண்மையா இருந்தன்னு நினைச்சுக்கியேன், ஆண்டவரும் உன்னைய குறித்த காலத்துல உயர்த்துவாங்க நான்சி. கண்டிப்பா தாத்தா. இனிமே நான் என் ஃப்ரெண்டு கார்த்திகா மாதிரி அவ்வளோ மாதிரி பேசுறதோ இல்லை உலகத்தின் விஷயத்துல சந்தோஷமா இருக்கிறதோ பண்ண மாட்டேன் தாத்தா. இனிமே நான் எல்லா விஷயத்துலயும் ஏசப்பாவுடைய காரியத்துல சந்தோஷமா இருப்பேன் தாத்தா. வெரி குட்.